ஊட்டி புனித மோட்சராக்கினி ஆலய 184வது ஆண்டு விழா. மலைகளின் அரசியின் முதல் கத்தோலிக்க ஆலயமான புனித மோட்சராக்கினி ஆலயத்தின் 184வது ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. 15ஆம் தேதி பங்கின் ஆண்டு திருவிழாவான அன்னை மரியாளின் விண்ணேற்பு நாள் சிறப்பிக்கப்பட்டது. காலை 9 மணிக்கு மறைமாவட்ட முதன்மை குரு கிறிஸ்டோபர் லாரன்ஸ் தேசிய கொடியை ஏற்றி வைத்து நாட்டின் விடுதலை பற்றி எடுத்துக் கூறினார். பின்னர் ஆடம்பர கூட்டு திருப்பலி முதன்மை குரு கிறிஸ்டோபர் லாரன்ஸ் தலைமையில் பங்கு குரு செல்வநாதன், மறைமாவட்ட கணக்காளர் ஸ்டீவன் லாசர், செயின்ட் ஜோசப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்பணி வென்சலஸ் ஆர்த்தர், ஆயரின் செயலாளர் அருட்பணி அந்தோனி ராஜ், அருட்பணி பிராங்கிலின் ஆகியோர் கலந்து கொண்டனர். மாலை சிறப்பு திருப்பலிக்கு பின் ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. பவனி சென்ற பகுதி முழுவதும் ஹிந்து இஸ்லாமிய மக்கள் சிறப்பு வரவேற்பை அன்னைக்கு சமர்ப்பித்தனர். ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்றைக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு கொடுக்காதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
பாவிகளாகிய எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். கோபீர் தங்க நகைகள் அணிந்து உமது அரசி வலப்புறம் நிற்கின்றார். கோபீர் தங்க நகைகள் அணிந்து உமது அரசி வலப்புறம் நிற்கின்றார். பன்னிரு விண்மீன் முடியெனக் கொண்டு கதிரோனை ஆடையாய் அணிந்தவளாய், பன்னிரு விண்மீன் முடியெனக் கொண்டு நிலவின் மேலே நிற்கின்றாள். கோபீர் தங்க நகைகள் அணிந்து உமது அரசி வலப்புறம் நிற்கின்றார். உன் தேரெழிலை கண்டு உன்னை என்றும் விரும்பிடுவார். உனது அரசர் உன் தேரெழிலை கண்டு உன்னை என்றும் விரும்பிடுவார். அவரே என்றும் உன் தலைவர், அவரே என்றும் உன் தலைவர், அவர்க்கென்றும் தலைவணங்கு. கோபீர் தங்க நகைகள் அணிந்து உமது அரசி வலப்புறம் நிற்கின்றார்.